வெல்கம் பேக் டு another வீடியோ. இன்றைக்கி வீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வரப்போகிற அப்டேட்ஸ் அப்புறம் அப்கமிங் ஈவெண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல்லைக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ நான் போன நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே இன்னைக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து விட்றாங்க. காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 மணிக்கும் உங்களை விளாட முடியாது. அதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் நமக்கு வரப்போகிற புது வெப்பனி தான். இதில் வந்து ரேட் ஆஃப் ஃபயர் கம்மியாக இருக்குது, ஹை பவர் ரேஞ்ச் நல்லா வந்து கொடுத்துருக்காங்க. இது நல்ல கன்னு சொல்லலாம். இதில் ஸ்கோப் பார்த்திங்கன்னா அதுவே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே நமக்கு அப்கமிங் வரப்போகிற இதான் வந்து ஈவெண்ட்டு. இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு நமக்கு வந்து வந்திருக்கு. ட்ராபிக்கல் பேரட் ஈவெண்ட்டு, எம்பாய்டு ஸ்கின்னு, அதே போல் இதுவும் இருக்க போகுது. ஓகே நம்ம அடுத்த ஈவெண்ட் என்ன வருதுன்னு பார்த்துருவோம். நம்ம அடுத்து வரப்போகிற ஃபேட்டர் ரிவ்யூ பார்த்திங்கன்னா இதான். நம்மளுக்கு இதாக வரும்னு சொல்ல முடியாது, ஏன்னா நம்மளுக்கு இதே வந்து டாப் ஈவெண்ட்டு ஃபுல்லாக வந்துடுச்சு. ஆனால் இந்த பேக் கூட நம்மளுக்கு வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதே மாதிரி வேறு ஏதாச்சும் நமக்கு விடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்து வரப்போ ஜெய் கேரக்டர் ராயில் நம்ம வந்து பார்த்துடலாம். இதான் வந்து அடுத்த வரப்போ ஜெய் கேரக்டர் ராயல். இதை வந்து நம்மளுக்கு கூடிய சீக்கிரமாகவே அப்லோட் பண்ண போகிறாங்க. அது வரைக்கும் நம்ம காத்துட்ருக்கலாம். ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு another வீடியோ. இன்றைக்கி